श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हेमालिनी माताजी ஏதாவது பாட்டு பாடுறாங்க? பாடுவாங்க மாதாஜி. ஹேமமாலினி மாதாஜி பாடுங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। பாடுங்க மாதாஜி. எது ராதா மாதவா? எதுனாலும் பாடுங்க தெரியுதா பாடுங்க. ராத மாதவ ஜய குஞ்ச விஹாரி, ஹரி ராத மாதவ ஹரே குஞ்ச விஹாரி, गोपी जन वल्लभ गिरिवरदारी, गिरिवरदारी, गोपी जन वल्लभ गिरिवरदारी, गिरिवरदारी, हरे राधा माधव हरे कुंज विहारी, यशोदनंदन प्रजजन रंजना, यशोदनंदन प्रजजन रंजना, यमुना नदी तीरा वृंदावनचारी, वृंदावनचारी, यमुना नदी तीरा वृंदावनचारी, वृंदावनचारी, जय राधा माधव हरे कुंज विहारी, गोपी जन वल्लभ गिरिवरदारी, गिरिवरदारी। हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। हरे कृष्ण। Thank you माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। नमस्कारम माताजी। நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் எல்லாருக்கும் நமஸ்காரம். மாலை வகுப்புக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் சார்பா கூட வரவேற்கிறேன். நாம உபதேசாமிர்தம் படிச்சுட்டு இருக்கிறோம். அது படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பகவானை பத்தி ஒரு பாட்டு இப்ப அழகா ஹேமாலினி மாதாஜி பாடினாங்க. நம்ம இன்னொரு ஏன்னா இப்ப ஜென்மாஷ்டமி சேலஞ்ச் நடக்குது இல்லையா? நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒரு பாடல் பாடிட்டே நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜீவஜாக பாடலாம். இன்னைக்கு யாராவது பின்னாடி பாடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் லைன் பை லைனா பாடுறேன், நீங்க பின்னாடியே பாடணும்னாலும் பாடலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகே மாதாஜி. இதுல வந்திருக்கு அதுவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன்ல தெரியுதா? போட்டிருக்கேன். ஸ்கிரீன்ல தெரியுது அதுவா மாதாஜி? அதுதான். சரி. ரொம்ப லெட்டர்ஸ் ரொம்ப சின்னசா இருக்கு. கொஞ்சம் திருப்பி இப்படி அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, பெருசா தெரியும். சரி சரிங்க. தேங்க்ஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தஸ்ஸத். பாடலாமா? எல்லாம் கூட பாடுறீங்களா? என்ன செய்தி? பாடுறோம் மாதாஜி. நீங்க பாடுங்க, அப்புறம் நாங்க ஃபாலோ பண்ணுவோம். ஒன் லைனா பாடலாமா? பாடலாம் மாதாஜி. जीव जागो जीवो गौरचंद्र बोले,
जीव जीव जागो जागो जीव जागो गौरचंद्र बोले। निद्र जाओ माया पिशाचीर कोले। होता निद्र जाओ माया पिशाचीर कोले। ये से संसारा पितरे। जो बोलियाई से संसार बीतारे। भूलियारो हिले तुम्हें अविद्यार बारे। भूलिया रोहिले तुमी अविद्यार बारे। तुम्हारे लोईते आमी कोई नो अवतारा। तुम्हारे लोईते आमी होइनु अवतारा। आमी पीन बंधु आरा केयाचे तुम्हारा। आमी बिन बंधु आरा के अचे तुम्हारा। ये नेची औषधि माया नशीबारो लागी। येनची औषधि माया नसीबारो लागी। हरि இன்னொரு ஸ்டான்ஸா இருக்கு மாதாஜி. இருக்கு நீங்க படிச்சிட்டீங்களா கூட? வினோதா भक्ति विनोद प्रभु चरणे परिया। भक्ति विनोदा प्रभु चरणे परिया। हे हरि नाम मंत्र होई लो महिया। से हरि नामा मंत्र लोइलो माजिया। நான் ஒரு தடவை பாடிடுறேன். இது ஹரே கிருஷ்ணா மட்டும் சேர்ந்து பாடுங்க. जीव जागो गौरा चांद बोले। जाओ माया पिशाचीर कोले। अजीब बोलिया ये छे संसारा पितारे। भूलिया रोहिले तुम्हें अवितार पारे। तुम्हारे लोई दे आमे कोई न अवतारा। आमी बिना बंधु आरा पियाचे तुम्हारा। येनेची औषधि माया नाशीबारो लागी। हरे नाम महामंत्र लावो तुम्ही मागी। भक्ति विनोदा प्रभु चरणे परिया। से हरि नाम मंत्र लोइलो महिया। जीव जागो गौरा चांद बोले। कोदा निद्र जाओ माया
ईशाचीरकोले हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 இது வந்து பக்தி வினோத தாகூர் வந்து பாடியிருக்கிறாரு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நம்மளெல்லாம் எழுந்து என்ன சொல்லி பக்தி வினோத எல்லாரும் எழுந்துச்சு ஹரிநாம பஜன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. தூக்கத்துல இருக்கணும் எழுந்துங்க அப்படிங்கிறாரு. அவரே வந்து பகவான்கிட்ட வந்து பிச்சை எடுத்தாராம் ஹரிநாம மந்திரத்தை. அந்த பாடல் இது வந்து அதிகாலையில படிக்க வேண்டிய பாடல். அது வந்து ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு பாட்டை நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே மாதாஜி. ஹரே இது கிருஷ்ணா. எதுலயாவது இருக்குதா மாதாஜி? எதுல இருக்குங்க மாதாஜி? இது வந்து வைஷ்ணவா பாடல்கள்னு வைஷ்ணவ ஆச்சாரியர் பாடல்கள்னு இருக்கு மாதாஜி. அதுல இருக்குது. அதுல புக் இருக்கு மாதாஜி என்கிட்ட. அதுதான் என்ன நான் பார்த்தேன், அதுல தெரியல எனக்கு. அப்படியா? 2 புஸ்தகம் இருக்கு மாதாஜி. 2ல எந்த புஸ்தகம்னு தெரியல. என்கிட்ட இருக்கிறது ஓகே என்கிட்ட இருக்கிறது ஒரு பழைய புஸ்தகம் வச்சிருக்கிறேன். புது புஸ்தகத்திலயும் இருக்குது. அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. ஓகே மாதாஜி. இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த சாங் ராகத்தோட ரெக்கார்டு இருக்க மாதாஜி யூடியூப்ல? யூடியூப்ல இருக்கும், கண்டிப்பா இருக்கும். எதுல வரும் மாதாஜி? நீங்க இஸ்கான் டிசைர் ட்ரீன்னு போட்டு பாருங்க. அதுல யாராவது நிறைய பேர் பாடி இருப்பாங்க. அப்படியா? ஓகே. அதுனா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் கத்துக்கலாம். அதுல கத்துக்கலாம். ம். நம்ம லலிதா மாதா நாராயண் மாதாஜி கத்து கொடுக்குறாங்கல்ல, இந்த கிளாஸ் ஆ கூட கத்துக்கலாம். சரிங்க. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. நம்ம பாடத்துக்குள்ள நம்ம வந்து ஃபர்ஸ்ட் உபதேசாமிரதத்துல என்னென்ன இதுவரையும் பார்த்துட்டு இருக்கோம். 4 பார்த்துட்டோம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் இதுல வந்து அந்த 6 இது பார்த்தோம் மாதாஜி. தானம் பண்றது, ஃபர்ஸ்ட் இதுலயா தானம் பண்றது பார்த்தோம். உடைமைகளை தானம் பண்ணணும். அது அது ஃபர்ஸ்ட்ல வராது. ஃபர்ஸ்ட்ல வர்றது வந்து நம்ம தூண்டுதல் தூண்டுதல் பார்த்தோம் முதல்ல. பேச்சின் தூண்டுதல், மனதின் தூண்டுதல், உள்ளத்தின் தூண்டுதல், அப்புறம் நாக்கு, வயிறு, பால் இருக்கு. ஒரே இந்த 3 இது 6 இது பார்த்தோம் நம்ம. ஒரு ஆன்மீக குருவாகிறதுக்கான தகுதிகள் அது 6ம் வந்து நம்மளுடைய கோபத்தை அடக்கணும், நாக்கு வந்து அடக்கணும், மனசை அடக்கணும். வெளிப்படையாக உண்மையா இருக்கணும், அக தூய்மை புற தூய்மை, யோகாசனத்தை பயிற்சி செய்யணும். முதல்ல முக்கியமா வந்து வாக்கு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, பாலுறுப்பு இதெல்லாம் control பண்ணணும். அதுதான் முதல் நிலை. அப்புறம் தான் மத்தெல்லாம். யாரோ பண்ணி வச்சிருக்கீங்க, எல்லாருமே கொஞ்சம் மியூட் போட்டுங்க. அவங்கவுங்க பேசும்போது மட்டும் அன்மியூட் பண்ணீங்க. ஓகே, தேங்க்யூ. சரி, ஃபர்ஸ்ட் இதுல அது பார்த்தோம். செகண்ட்ல என்ன பார்த்தோம்? 2வது பதத்துல அவிரோத பிரீத்தி விரோத யுக்த குரோதம். அதெல்லாம் வந்து முதல் பதத்துல பார்த்தது. ஓகே மாதாஜி. அப்புறம் வந்து சக்திகள் 3 சக்தி மாதாஜி. 3 சக்திகளா? அது 3 விதமான துன்பம். மூவகை 3 துன்பமா? மூவகை துன்பம். அதாவது அதி பௌதி கிளேஷ, அதி ஆத்மிக கிளேஷ, தெய்வ பூதாத்ம ஹேதவ. அது 3 பார்த்தோம் மாதாஜி. அப்புறம் அத்தியாகாரா, முக்கியமா அத்தியாகாரா பார்த்தோம் மாதாஜி. அதாவது தேவைக்கு அதிகமா உண்பது, தேவைக்கு அதிகமா பொன் பொருள் சேர்க்கிறது. அது 2. அப்புறம் தேவையற்ற பேச்சு இருக்கக்கூடாது, பிரஜல்ப. அதுக்கு இந்த தவளையோட கத்துறது எக்ஸாம்பிள் சொன்னீங்க மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து 6 விதமான தடங்கல்கள். பாக்கி இருக்க இதுல இன்னும் இதுல வந்து சடங்கு சமய விதிகளை வந்து நம்ம சடங்குகளா பின்பற்றாம எப்படி பண்ணணும்? என்ன மாதாஜி? சமய விதிகளை ஒப்புக்காக பின்பற்றக்கூடாது.
நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அது மாதிரி அது அதிகாரப்பூர்வமா என்னென்ன ஒழுக்கனை கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணணும்னு தெரியுங்க. அப்புறம் பௌதிக சகவாசம் வச்சுக்க கூடாது. பௌதிக பொருட்கள்லாம் ஆசை கொள்ளக்கூடாது. இது எல்லாம் என்னது? இந்த ஆறும் என்னது அப்படின்னா பிரதிகூல்யம். பிரதிகூல்யம்னா என்ன? பகவான்கிட்ட போறதுக்கான தடை கற்கள் இதெல்லாம். அழிஞ்சிடும். தடை கற்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் பகவான்கிட்ட போறதுக்கு அனுகூலமானதுதான் 3வது யுகத்துல பார்த்தோம். என்ன அனுகூலம்? வெகுமதிகளை தானமாக கொடுக்கிறது. 3வதுலயா பார்த்தோம்? அது 4வதுல வரும். அது வந்து 4th மாதாஜி. கரெக்ட். லிமிட்டடா செல்வத்துக்கு ரொம்ப பேராசை கொடக்கூடாது. அதுதானே மாதாஜி? நீங்க தான் சொல்லணும். சாப்டர் அதாவது வந்து மாதாஜி சாப்டர் 3 வந்து பொறுமையோட இருக்கணும். அதெல்லாம் மாதாஜி நம்பிக்கை, பொறுமை, உற்சாகமா இருக்கணும். ஆன்மீகத்துல மாதாஜி பௌதிகத்துல ஒரு செயல் செஞ்சா எவ்வளவு உற்சாகமா இருக்கும். அத போல ஆன்மீக செயல்லையும் நம்ம வந்து உற்சாகத்தோட செயல்படணும். அடுத்தது நம்பிக்கையோட இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, அப்புறம் ஸ்மரணம் பண்றது, கிருஷ்ணரை பத்தி சொன்னது டீச்சிங்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். பக்தி, நவவித பக்தி, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் சேர்ந்து பண்ணணும். அப்புறம் கிருஷ்ண கதைகளை கேட்கணும், கிருஷ்ண லீலைகளை பத்தி பக்தர் அல்லாதவர்களோட சங்கத்தை கைவிடணும், பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும், அப்புறம் பக்தர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு அடிச்சுவடுகளை பின்பற்றணும், ஆச்சாரியர்களோட அடிச்சுவடுகளை பின்பற்றணும். இது ஆறும் வந்து அனுகூலமான முழுமையான வெற்றியை உறுதியாக்கும். இப்ப நீங்க சொன்னீங்களே அதை சொல்லுங்க. இப்ப சொல்லிட்டு இருந்தீங்களா ஃபர்ஸ்ட் எடுத்து? வெகுமதிகளை தானமாக கொடுக்கிறது, தானமாக ஏற்றல், மனதில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்துதல், அப்புறம் ரகசியத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுதல், பிரசாதம் ஏற்றல், பிரசாதம் வழங்குதல். இதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் புக்கை வச்சு பிரிச்சு படிச்சீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. படிங்க. மாதாஜி அதுலயும் இவ்வளவுதான் நிக்கிறது மனசுல. அதுக்கப்புறம் மாதாஜி கன்க்ளூஷன் பார்த்தா பக்தர்களின் சங்கத்தில் இருக்கணும், ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கணும், ஆச்சாரியர்களின் அடிசுவடுகளை பின்பற்றணும், ஆன்மீக குருவின் கட்டளைகளை பணிவுடன் நிறைவேற்றணும், கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளணும். அந்த மாதிரி படிச்சிருக்கோம். அப்புறம் பக்தர்களை வீட்டுக்கு அழைச்சி வந்து அவங்களுக்கு அன்போட பிரசாதம் கொடுத்து இருக்கும், உபசரிக்கிறது வந்து மெயின் கிருஷ்ண உணர்வோட. ஓகே, எல்லாம் ஓரளவுக்கு ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு என்ன சந்தேகம்னாலும் குறிச்சு வச்சிருங்க, பாத்துக்கலாம். இப்ப நம்ம 5வது பதத்துக்கு போறோம். இது வந்து என்னன்னா பக்தி தொண்டின் நிலைகள் மற்றும் பக்தர்களுடன் பழகுதல். அதாவது நம்ம வந்து பக்தர்கள் வந்து 3 விதமான பக்தர்கள் இருக்காங்க. யாருக்காவது தெரியுமா 3 விதமான பக்தர்கள் யாருன்னு? லைட்டா நம்ம வந்து முதல் சாப்டர்லயே படிச்சோம். அதை விரிவா படிக்க போறோம். அதுல அதிபௌதிக அதுவா பக்தர்கள் உங்களுக்கு ஏன் அவ்வளவு கரகரங்குது மாதாஜி? கீதா மாதாஜியோட இது பேக்ரவுண்ட் கரகரங்குது. கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, கரெக்ட், உத்தம அதிகாரி. அந்த வகையான பக்தர்களோட பழகணும்னு சொல்லி பக்தர்களோட பழகணும். கனிஷ்ட அதிகாரியோட குணநலன்கள் எப்படி இருக்கும், அப்புறம் வந்து மத்தியம அதிகாரின்னா எந்த நிலையில இருப்பாங்க, உத்தம அதிகாரிகள் எந்த நிலையில இருப்பாங்க, அது மாதிரி அந்த 3 விதமான பக்தர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம படிக்க போறோம். யாருகிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த பதம் நமக்கு சொல்லி கொடுக்க போகுது. அடுத்தது நம்ம போலாம். 5வது ஸ்லோகம். இதுல என்ன ஸ்லோகம் சொல்லியிருக்கு அப்படின்னா, கிருஷ்ணேகிரிதம் மனசாத்ரியேத தீஷாஸ்திதேத பிரணிதிஷ்ச வஜந்தமீஷம் சஷ்ரூஷயா வஜன விக்னம் அனன்யமன்ய நிந்தாதி சூன்யக்ருதம் கீர்த்தித சங்கலப்த்யா. மாதாஜி இதுல யாராவது இது படிங்க, பொருளுரை மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்க்கு பகவான் கிருஷ்ண திருநாமங்களை உச்சரிக்கும்
பக்தரை மனதால் கௌரிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு பணிவான வணக்கங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வழுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையான சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 விதமான பக்தர்களை பத்தி இங்க சொல்லிட்டாங்க. யாரு? கிருஷ்ணநாமத்தை உச்சரிப்பவர்கள் யாரு அப்படின்னா அவங்கதான் கனிஷ்ட அதிகாரி. அவங்களுக்கு வந்து கிருஷ்ணநாமத்தை உச்சரிக்க தெரியும். இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு உச்சரிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாம் கிருஷ்ணா வந்து கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறோம். ஏன்னா பக்திக்கு முதல் நிலையில நம்ம வந்திருக்கிறோம். அந்த நிலை அவங்கள எப்படி வரணும்னா மதிக்கணும். ஏன்னா கிருஷ்ணங்கிற நாமத்தை நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப வந்து அவங்கள வந்து நம்ம ஒருவருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தீட்சை பெற்ற பக்தர். அவங்க யாரு அப்படின்னா மத்திய அதிகாரி. இப்ப வந்து தீட்சை எடுத்துக்கிறோம். கோயில்ல டெம்பிள்ல வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஹரிநாம இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. 2வது நிலையில காயத்ரி மந்திரம் பிராமண தீட்சையை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு தீட்சை பெற்ற ஒரு அதிகாரி பக்தர் யாரு அப்படின்னா அவங்க வந்து மத்தியம அதிகாரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நாம வந்து என்ன செய்யணும்? மரியாதையோட அவங்களுக்கு வணக்கம் செய்யணும். ஒருத்தருக்கு பக்தர்கள்ட்ட நம்ம எப்படி பழகணுங்கிறத இங்க வந்து அழகா சொல்லி தராங்க. அடுத்தது வந்து உயர்ந்த பக்தர். அவர் யாருன்னா அவர் தான் உத்தம அதிகாரி. உத்தம அதிகாரிக்கு நம்ம என்ன செய்யணும்? சேவை செய்யணும். ஒரு ஒரு உத்தம அதிகாரிக்கு நம்ம சேவை செய்வது மூலமா நம்ம வந்து பக்தி தொண்டுல வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து முன்னேற முடியும் அப்படிங்கறத வந்து நமக்கு இதுல வந்து அழகா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து கனிஷ்ட அதிகாரி பத்தி நம்ம சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் பாராவை யாராவது வாசிங்க மாதாஜி. புக் இருக்கிறவங்க வாசிக்கலாம். யார்கிட்டெல்லாம் புக் இருக்கு? ஃபர்ஸ்ட் பாரானா முந்தைய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ள அதுல இருந்து மாதாஜி 4வது கூறியுள்ளபடின்னு இருக்குல்ல, பொருளுரை. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை இருக்குல்ல புக்ல, முந்தைய ஸ்லோகத்துல போட்டிருக்காதா மாதாஜி? அதேதான். கேட்டேன் மாதாஜி. முந்தைய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ள 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை அறிவுபூர்வமான முறையில் செயல்படுத்த வேண்டுமெனில் தகுதியான நபர்களை கவனமான பகுத்தறிவுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே வைஷ்ணவர்களை அவர்களின் நிலைக்கு தகுந்தவாறு பொருத்தமான முறையில் அணுக வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். இந்த ஸ்லோகத்தில் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி ஆகிய 3 வகையான பக்தர்களுடன் எவ்வாறு பழக வேண்டும் என்பதை அவர் அறிவுறுத்துகிறார். ஆன்மீக குருவிடமிருந்து ஹரிநாம தீட்சை பெற்று கிருஷ்ணரின் திருநாமத்தை உச்சரிக்க முயலும் ஆரம்ப நிலை பக்தர் கனிஷ்ட அதிகாரி எனப்படுகிறார். அவரை ஒருவன் மனதளவில் கனிஷ்ட வைஷ்ணவராக மதிக்க வேண்டும். ஆன்மீக குருவிடமிருந்து ஆன்மீக தீட்சையை பெற்று அவரால் பகவானின் தெய்வீக சேவையில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருப்பவர் மத்தியம அதிகாரி எனப்படுகிறார். அவர் பக்தி தொண்டின் இடைநிலையில் இருப்பதாக கருதப்படுகிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் உள்ள உயர்ந்த பக்தர் உத்தம அதிகாரி எனப்படுகிறார். அவர் மற்றவர்களை நிந்திப்பதில் ஆர்வமற்றவரும் முற்றிலும் தூய்மையான இதயத்தை கொண்டவரும் களங்கமற்ற கிருஷ்ண உணர்வின் உன்னத நிலையை அடைந்தவரும் ஆவார். மகா பாகவதர் என்று அழைக்கப்படும் இத்தகைய மிக உயர்ந்த பக்தரின் சங்கமும் சேவையும் மிகவும் விரும்பத்தக்கது என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்கிறார். பக்தி தொண்டின் கீழ்நிலையில் இருப்பவரும் கோவிலில் உள்ள விக்கிரகத்தை வழிபடுவதில் மட்டும் கவனம் செலுத்துபவருமான கனிஷ்ட அதிகாரியின் நிலையிலேயே ஒருவன் நிலை பெற்றுவிடக் கூடாது. கனிஷ்ட பக்தர் ஸ்ரீமத் பாகவதத்தின் 11வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளார். இதோட சொல்லிட்டு அது கூட படிக்கலாம். இப்ப நமக்கு வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா இந்த 3 விதமான நிலை பக்தர்களை பத்தி இதுல வந்து ரூப கோஸ்வாமி அழகா வந்து சொல்லி இருக்கிறாங்க. இப்ப கனிஷ்ட அதிகாரி அப்படிங்கிற ஆரம்ப நிலை பக்தர். இப்ப பக்தி தொண்டுக்கு முதல்ல வந்திருக்கிறவங்க. அவங்கள வந்து எப்படின்னா
பகவானுடைய நாமத்தை, பகவான் இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா நாமம் சொல்றோம் இல்லையா, இல்ல வேற இந்த பாட்டு பாடுறோம், இதெல்லாமே வந்து நமக்கு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரி ஆர்வ நிலையில இருக்கக்கூடியவங்க தான் முதல் நிலை பக்தர்கள். அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாஸ்திரம் பத்தி எதுவும் தெரியாது. சாஸ்திரங்கள்லாம் இனிமேதான் அவங்க கத்துக்கணும். அது மாதிரி யார் வந்து எந்த பக்தர் எப்படி குணநலன் இருக்குங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஒன்லி அவங்க என்ன செய்வாங்க, கோயில்ல இருக்க விக்கிரக வழிபாட்டுல மட்டுமே அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். கோயிலுக்கு வர மத்தவங்களும் மதிப்பாங்களான்னா மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. சுவாமியை கும்பிடுவாங்க, அவ்வளவுதான். மத்த பக்தர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறதுங்கிற அந்த முறை கூட அவங்களுக்கு கத்துக்கல, அந்த முதல் நிலையில இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட பக்தர்களை இங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பிராகிருத பக்தர் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது. பிராகிருத பக்தர்னா முதல் நிலை பக்தர் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. இதுதான் கனிஷ்ட நிலையோ இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அதாவது பக்தருடைய நிலை அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மத்தியம அதிகாரி. மத்தியம அதிகாரி இடைநிலையில இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு குருவை தேர்ந்தெடுத்து குரு கிட்ட வந்து தீட்சை எடுத்துவாங்க. தீட்சைன்னா செகண்ட் இனிஷியேஷன் இல்ல, ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன். அப்ப வந்து என்ன செய்வாங்க, ஹரிநாமத்தை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஹரிநாம தீட்சை அதுதான். அவங்க என் பேருக்கு முன்னாடி மல்லிகா பிரிய ராதா அப்படின்னு வந்திருக்கு. அது எங்க இருந்து வந்ததுன்னா அந்த ஹரிநாம தீட்சை மூலமா வந்தது. அந்த குருவோட வழிகாட்டல், அது அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நாம வந்து கடைபிடிக்கணும். அது வந்து செய்வாங்க. அடுத்தது என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னை சுற்றி இருக்கிற பக்தர்கள், இப்போ நீங்க இந்த கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்தையும் நீங்க எப்படி இருக்குன்னா பாரபட்சம் இல்லாம அன்பு காட்டணும். ஏன்னா எல்லாருமே பக்தர்கள். இந்த இடத்துல அவங்கள்ட்ட வந்து துவேஷம் கொள்ளக்கூடாது. அதாவது பொறாமையோ இல்ல சண்டை சச்சரவோ இல்லாம எல்லாருக்கிட்டையும் அன்போட இருக்கணும். அந்த கருணை இருக்கணும். பகவானுக்கு பக்தர் இவங்கெல்லாம் அப்படின்னு ஒரு கருணையோட இருக்கணும். அந்த நிலையில இருப்பாங்க. அடுத்தது என்ன செய்வாங்க, பொறாமை, மத்தவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. பக்தியில அவங்க முன்னேறிட்டாங்க, நம்மளால அந்த அளவுக்கு முன்னேற முடியலையே, அவங்க வந்து அழகா சீக்கிரம் படிச்சுட்டாங்களே, நம்மளால படிக்க முடியலையே அப்படின்னு எல்லாம் பொறாமப்பட மாட்டாங்க. யாரு, மத்தியம இவங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பக்தியில எப்படி இருப்பாங்கன்னா, உறுதியான நம்பிக்கை இருப்பாங்க. இப்ப வந்து முதல்நிலை பக்தர்கள் வந்து விக்கிரகங்களை மட்டுமே வழிபடுவாங்க, மத்தது எதுவும் தெரியாது. இவங்க வந்து பக்தர்களையும் கண்டறிவாங்க. யாரு கடவுளுக்கு உண்மையா இருக்கிறவங்களோ அவங்களோட பழகுவாங்க. கடவுளை வந்து விரும்பாதவங்க இருப்பாங்கல்ல, நாத்திகவாதிகள்லாம் வந்து அவங்கள விட்டு தவிர்த்து எட்டி வந்துருவாங்க. அவங்களோட பழக மாட்டாங்க. பக்தர்கள்ட்ட கருணையோட இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, சாஸ்திரங்கள் பத்தி தெரியாது. சாஸ்திரங்களை தெரியாதுனாலும் பக்தியில வந்து அவங்க ஸ்ரத்தையோட இருப்பாங்க. ஸ்ரத்தைனா நம்பிக்கையோட இருப்பாங்க. அந்த நிலையில இருக்கிறவங்க தான் வந்து இடைநிலை பக்தர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து உத்தம நிலை பக்தர். ஒரு உத்தம நிலையில யாரு பக்தியில இருப்பாங்க அப்படின்னா, மிக மிக முன்னேறியவர்கள். இப்ப வந்து நம்ம டெம்பிள்ல பாத்தீங்கன்னா நாமநிஷ்டாதாஸ் பிரபு, வந்து பிரபுபாதா, அவங்களுடைய குரு, இவங்கெல்லாம் உத்தம நிலை பக்தர்கள். அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இதயம் வந்து உங்களுக்கு களங்கமே இருக்காது. இப்ப நம்ம எல்லாம் வந்து பக்தியில இருந்தா கூட நம்மள்ட்ட எல்லாம் காமம், கோபம், லோபம், மோகம் இதெல்லாம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இல்லைலாம் சொல்ல முடியாது இல்லையா? அப்ப நாம வந்து அந்த நிலைக்கு உயரணும். இந்த கடைநிலையிலே இருந்துகிட்டு இருந்தோம்னா நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியாது. நம்ம இதயத்தை வந்து தூய்மை கொள்ளணும். அவங்கதான் வந்து முன்னேறிய பக்தர்களா இருக்கிறாங்க. மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில இருக்கிறவங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, மத்தவங்களை பத்தி எந்த ஒரு விமர்சனமும் பண்ண மாட்டாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க அந்தாண்ட போனோம்னா அவங்களை பத்தி நம்ம புறம் பேசுவோம். பக்தர்களா அந்த பிற்பாடு கூட அது நடக்குது. செய்யறோமா இல்லையா? அதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. யாரு, உத்தம அதிகாரி யார பத்தி தவதூறு பேசவே மாட்டாங்க. அந்த எண்ணமே மனசுல இருக்காது. அதுவும் இல்லாம என்ன செய்வாங்க, தன்னுகிட்ட வர்ற அத்தனை பேரையுமே வந்து கிருஷ்ண பக்தியில முன்னேறக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த வல்லமை அவங்களுக்கு வந்து அந்த திறமை இருக்கும். தன்னை சாதாரண நிலையில தான் வருவாங்க. ஆனா அந்த உத்தம பக்தரோட பழகும் பொழுது வந்து அவங்கள்ட்ட பக்தி வளரும். அந்த நிலையில இருப்பாங்க. அதனால நாம என்ன செய்யணும், யாருகிட்ட பழகணும்னா இந்த மாதிரி மகா பாகவதர்களோட சங்கத்துல தான் நாம வந்து சேரணும் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சேர்றதோட இல்ல, அவங்களுக்கு நம்ம சேவையும் செய்யணும்.
நம்மளால முடிஞ்ச சேவையை அவங்களுக்கு செய்யணும், உத்தம அதிகாரிகளோட நம்ம வந்து பழக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதுல சொல்லப்பட்ட கருத்து. இது வந்து தீட்சை. தீட்சைங்கிறது வந்து ஒரு மறுபிறப்பு மாதிரி. இப்ப வந்து நல்ல சம்ஸ்காரம்னு சொல்லுவோம் நம்ம இதுல பாத்தீங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு, அதாவது ஒரு கல்யாணம் ஆகும் பொழுதே ஒரு சம்ஸ்காரம் பண்ணுவாங்க. அந்த முதல் இரவு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்ஸ்காரம் இருக்கும். அப்புறம் வந்து அவங்க கருவுற்ற பிற்பாடு சீமந்தம்னு ஒண்ணு செய்வாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தோன்னா அதுக்கு 16 நாள்ல ஒரு சம்ஸ்காரம் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் பலவிதமா நம்ம இதுல வந்து பழக்கம் உண்டு. பிராமின்ல பாத்தீங்கன்னா இது பூணூல் கல்யாணம்னு செய்வாங்க. அந்த பூணூல் கல்யாணம்னு செய்யும் பொழுதுதான் அது என்னன்னா அவங்களுக்கு மறுபிறப்பு அப்படிங்கிறாங்க. ஒரு பிராமணன் வந்து பிறவியோட ஒரு பிறப்பு, தாயோட வயிற்றுல இருந்து பிறக்கும் பொழுது ஒரு பிறவி, அடுத்தது வந்து அந்த பூணூல் போட்டுக்கும் பொழுது 2வது பிறவி. அதுதான் இங்க ஆன்மீக மறுபிறப்பு. இங்க என்னன்னா சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, திவ்யம் ஞானம் எதோ தயாத் புரியாத் பாபாஸ்ய சங்சயம். அப்படின்னா என்ன அப்படின்னா, தீட்சை எடுத்துக்கிட்டா நமக்கு மறுபிறவி கிடைக்குது. பிராமண தீட்சை எடுத்துட்டாங்களே அவங்க வந்து பிராமணர் ஆயிடுறாங்க. இப்ப வந்து இஸ்கான்ல வந்து இந்த சாதாரண வந்து எந்தவித ஜாதி மத வேறுபாடுமே கிடையாது. இங்க எந்த ஒரு நிலையில இருக்கிறவங்களும் பக்தியில வரலாம். நம்ம வைஷ்ணவம் அதை தான் சொல்லுது. வந்து பிறப்பால ஒருத்தன் வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வைக்க கூடாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த உயிரா இருந்தாலுமே பகவான் வந்து ஏத்துக்க ரெடியா இருக்காரு. அவர்கிட்ட ஏதாவது வேறுபாடு இருக்கான்னா இல்ல. நான் வந்து என்னோட குழந்தை தான், எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான். வந்து கீழ் ஜாதி மேல் ஜாதி, ஆணு பெண்ணு விலங்கு, அதெல்லாம் பகவானுக்கு அந்த பேதமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இஸ்கான்ல என்ன செய்யறாங்க, எந்த பிறவில எந்த ஒரு இனத்துல வந்திருந்தாலும் அவங்கள வந்து பக்தரா ஏத்துக்கிறாங்க முதல்ல. அப்புறம் ஹரிநாம தீட்சை கொடுக்குறாங்க. ஹரிநாம தீட்சைக்கு அப்புறம் பிராமண தீட்சை கொடுத்து அவங்க என்ன செய்யறாங்க, பிராமணிக்கல் குவாலிட்டியை அவங்க உண்டாக்கிடுறாங்க. அப்ப ஒரு பிராமணனா ஆகி பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய தகுதி வருது. அந்த நிலையிலேருந்து அவங்க என்ன முன்னேறினாங்கன்னா வைஷ்ணவன், தூய வைஷ்ணவன்கிற அந்த நிலைக்கு வந்து உண்டாக்குறாங்க. அப்ப வந்து பிறப்பு வந்து ஒரு காரணகர்த்தா கிடையாது. நம்மளுடைய செய்யக்கூடிய பக்தியினால நம்ம வந்து எந்த நிலைக்கு வேணாலும் நம்மள உயரலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெண், இந்த பெண்ணுக்கு வந்து தீட்சை கொடுக்குறாங்க குரு. இப்ப ஒரு பெண் இருக்காங்களே அவங்களுக்கு தீட்சை கொடுக்கலாமா அப்படின்னு இல்ல. யாரா இருந்தாலும் தீட்சை எடுத்துக்கிட்டா அவங்க மறுபிறவி அடைகிறாங்க. அது வந்து என்ன செய்யுது, தீட்சை என்பது திவ்ய ஞானம். பகவானை பற்றி அந்த திவ்ய ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மள்ட்ட இருக்க பாவங்கள்லாம் விடுபடுறதுக்கும் தான் நம்ம வந்து தீட்சை எடுத்துக்கிறோம். குரு என்ன செய்யறாரு, நம்ம தீட்சை எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்கு வந்து அது நாள் வரையிலும் நம்ம செஞ்ச பாவங்களை அவர் எடுத்துக்கிறாராம். யார் எடுத்துக்கிறா, குரு எடுத்துக்கிறாரு. அதுக்கு பிறகு நம்ம பாவம் செய்யாம இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அப்படி பாவம் செஞ்சோம்னா அந்த பாவம் நமக்கும் வரும், குருவுக்கும் போகும் அப்படிங்கறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நம்ம பாவங்களை களையிறாரு ஃபர்ஸ்ட். இப்ப நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அதாவது நம்ம ஒரு ஃபேஷன், இது வந்து ஃபேஷன் நினைச்சு வந்து செய்யறது இல்லை. தீட்சைங்கிறது வந்து யாரை தேடுறோம், பகவானை பற்றிய ஞானத்தை. ஜிஞ்ஞாசு, ஜிஞ்ஞாசுங்கிறது பிரம்ம இது. அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த தீட்சையில இறங்குறோம். பகவானை பற்றிய உண்மையான ஞானத்தை அடையறதுக்காக தான் அதை தீட்சை எடுத்துக்கிறது. அப்ப பகவான் என்ன செய்யறாரு, பக்தர்களை வந்து தன்னை போலவே, பகவான் வந்து இது நாள் வரையிலும் பகவான் பக்தன்னு இருக்கிறோம் இல்லையா, பகவான் வந்து நம்மளை வந்து அவருக்கு சமமா நம்மளை வந்து ஏத்துக்கிறாராம். அது எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு குருவோட வழிகாட்டுதல் மூலமா தான் நடக்கும். நம்மளுடைய முதல் பயணம், முதல் அடி எதுன்னா தீட்சை. இப்ப நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஷெல்டர் ஃபார்ம் கொடுத்து நீங்கெல்லாம் எடுத்துங்க, ஆஸ்திரேலியா ஃபார்ம் கொடுத்து எடுத்துங்க, ஷெல்டர் எடுத்துங்க, ஒரு குருவுக்கு கீழே வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றோமே. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். நம்ம வந்து ஞானத்தை, பகவானை பற்றிய ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அப்புறம் ஆன்மீகத்துல முன்னேறதுக்கும் ஒரு குருவோட வழிகாட்டுதல்ல நம்மளுடைய பயணத்துல முதல் அடியை எடுத்து வைக்கிறதுக்காகவும் தான் இதை வந்து நம்ம இஸ்கான் வந்து நமக்கு வந்து இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஸ்ரத்தா. ஸ்ரத்தா என்ன சொல்லியிருக்கு அத்தாஜி, அடுத்த என்ன படிக்கிறீங்களா, இதுல வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாங்க. அச்சாயாம் ஏவ ஹரையே பூஜாங்கே ஸ்ரத்தையே ஹதா நதத் பக்தேஷு சான்யேஷு சபக்த பிராகிருத ஸ்மிருதஹ.
அதாவது ஸ்ரத்தையை பத்தி கொடுக்குறாங்க. பிராகிருத பக்தர்னா யாரு? கனிஷ்ட அதிகாரி. அது படிங்க மாதாஜி. ஸ்ரத்தா என்றால் கிருஷ்ண பக்தி. பொருளுரைய மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரையில அந்த பாட்டை விட்டுட்டு மத்தெல்லாம் படிங்க. பாட்டை நான் படிச்சிடலாம். ஸ்ரத்தா என்றால் கிருஷ்ண பக்தியின் மீது அசைக்க முடியாத இவங்க விட்டாங்கல்ல மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டத்தில் அதுக்கு பிறகு படிக்கணும். வரலையே மாதாஜி ஸ்கிரீன்ல. உங்கள்ட்ட நீங்க வந்து இப்போ இது ஸ்கிரீன் பார்த்து படிக்கிறீங்களா? ஆமா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. கோயில் உள்ள விக்கிரகத்தை வழிபடுவதில் மிகுந்த சிரத்தையுடன் ஈடுபட்டிருப்பவரும், ஆனால் அதே சமயத்தில் பக்தர்களிடமும் பொதுமக்களிடமும் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை அறியாதவருமான பக்தர் பிரக்ருத பக்த அல்லது கனிஷ்ட அதிகாரி என்று அழைக்கப்படுகிறார். அதுல இருந்தா மாதாஜி. அதான் படிக்கணும். எனவே ஒருவன் தன்னை கனிஷ்ட அதிகாரி என்னும் நிலையிலிருந்து மத்தியம அதிகாரி நிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும். மத்தியம அதிகாரியை ஸ்ரீமத் பாகவதம் பின்வருமாறு விவரிக்கிறது. அந்த பாட்டை நான் படிச்சிடறேன். இப்போ வந்து பாகவத்துல இந்த ஸ்லோகம் வந்திருக்குது. ஒருத்த வந்து கனிஷ்ட அதிகாரியா முதல்ல நம்ம போறோம். அடுத்தது வந்து அடுத்த நிலை மத்தியம அதிகாரி நிலைக்கு நம்மளை உயர்த்திக்கணும். அது எப்படி உயர்த்திக்கிறது? அததான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ஈஸ்வர் ஏதத் அதினேஷு பாலிஷேஷு திவிஷச்சு ச பிரேம மைத்ரி கிருபாபேக்ஷா ச யக்கராதி சமத்யமா. அதாவது ஒரு மத்தியம அதிகாரியோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இதுல சொல்லியிருக்காங்க. படிங்க மாதாஜி. மத்தியம அதிகாரி எனப்படும் பக்தர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அன்பின் மிக உயர்ந்த இலக்காக எண்ணி வழிபடுகிறார். பகவானின் பக்தர்களுடன் நட்புறவு கொள்கிறார். அறியாமையில் இருப்பவர்களிடம் கருணை காட்டுகிறார். இயல்பிலேயே பொறாமையுடன் இருப்பவர்களை தவிர்க்கிறார். இதுவே பக்தி. இதுதான் அவருடைய குணநலன்கள். மத்தியம அதிகாரியோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, முழுமுதற் கடவுள்ல ரொம்ப ஸ்ரத்தையோட அவர் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறார் பகவான்கிட்ட. நம்ம முதல்ல பார்த்தோம் கனிஷ்ட அதிகாரி பிராகிருத பக்தர் அப்படின்னு சொல்றோம், முதல் நிலை பக்தர்னு. இவர் எப்படி இருக்கிறாரு? இவருக்கும் இந்த சாஸ்திரங்கள் பற்றிய அறிவு கிடையாது. அதே சமயத்துல பகவான் மேல முழு நம்பிக்கையோட அவர் இருக்கிறாரு. அப்புறம் வந்து தன்னை பக்தியில ஒன்றும் தெரியாத சாதாரண பாமரமான பக்தர்களை வந்து அன்போட அரவணைச்சு அவங்களுக்கு பக்தியில வந்து எடுத்து சொல்றாரு. அந்த நிலையில இருக்கிறாரு. அதே சமயம் பகவான் மேல வந்து பொறாமையிட்டுறவங்க, நாத்திகம் பேசுறவங்களெல்லாம் வந்து என்ன பண்றாரு? ஒதுக்கிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. படிங்க மாதாஜி. இதுவே பக்தி தொண்டை நல்ல முறையில் வளர்ப்பதற்கான வழி என்பதால் வெவ்வேறு பக்தர்களுடன் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் நமக்கு அறிவுறுத்துகிறார். வைஷ்ணவர்களில் பல வகையினர் இருப்பதை நாம் நடைமுறையில் காணலாம். பிராகிருத சஹஜியாக்கள் பொதுவாக ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கின்றனர். ஆயினும் அவர்கள் பெண்கள், பணம் மற்றும் போதைப் பொருட்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளனர். அத்தகைய நபர்கள் பகவானின் திருநாமத்தை உச்சரித்தாலும் அவர்கள் இன்னும் முறையாக தூய்மை அடையவில்லை. அத்தகைய நபர்கள் மனதளவில் மதிக்கப்பட வேண்டும், ஆனால் அவர்களது சங்கம் தவிர்க்கப்பட வேண்டும். தீய சங்கத்தின் காரணமாக தவறான பாதைக்கு சென்ற கபடமற்ற நபர்கள் தூய பக்தர்களின் முறையான அறிவுரைகளை பெறுவதில் ஆர்வத்துடன் இருந்தால் அவர்களிடம் கருணை காட்ட வேண்டும். அதே சமயத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் முறையாக தீட்சை பெற்று அவரது கட்டளைகளை நிறைவேற்றுவதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கும் ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த கிருஷ்ண ஓகே மாதாஜி. படிக்கலாம். இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? பக்தியில நமக்கு ரூப கோஸ்வாமி அழகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப மத்தியம அதிகாரியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம பக்தியில முன்னேறணுங்கிறத அதுல வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்படி முன்னேறாரு மத்தியம அதிகாரி? பொறாமையுற்றவங்களோட சகவாசம் வச்சுக்கலாம். அப்ப வந்து பௌதிக சங்கத்தை தவிர்க்கணும். பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்களுடைய சங்கத்தை தவிர்க்கணும். பகவான் மேல நம்பிக்கையை வைக்கணும். அப்புறம் நம்மளை போல பக்தர்களோட அன்பு காட்டணும். இதெல்லாம் வந்து ஒரு மத்தியம அதிகாரி. இப்படிதான் நம்ம வந்து பக்தியை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பாங்க. பக்தர்களோட கோயிலுக்கெல்லாம் வருவாங்க, பக்தரோட பக்தரா பழகுவாங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா
பௌதிகத்துல வந்து பல பெண்கள் மேல ஆசை வச்சிருப்பாங்க, பணத்து மேல ஆசை வச்சிருப்பாங்க, பௌதிக சங்கத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள வந்து இந்த ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாங்க, பிராகிருத சகஜியாக்கள் அப்படிங்கிறாங்க. பிராகிருத பக்தருங்கிறது முதல்நிலை பக்தர், பிராகிருத சகஜியாக்கள்ங்கிறது பக்தர்கள் போல வேடம் தரிக்கிறவங்க. அவங்கள வந்து என்ன செய்யலாம், அவங்களோட சங்கத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கறத. இதெல்லாம் யாரால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஒரு மத்தியம அதிகாரி நிலையில இருக்கவங்களால புரிஞ்சுக்க முடியும். முதல் நிலையில இருக்கிறவங்களால புரிஞ்சுக்க முடியாது. எல்லாரையும் ஒன்னாதான் அவங்க பார்ப்பாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அப்ப முதல்நிலை பக்தர்களை வந்து நம்ம என்ன செய்யணும், வணக்கம் தெரிவிக்கணும், மனசால மதிக்கணும். அவங்க வந்து என்ன, அவங்க கிருஷ்ண நாமத்தை உச்சரிக்கிறாங்க, அததான் வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இந்த ஸ்ரத்தா பக்தியின் அடிப்படை என்ன அப்படின்னா, முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணும். யார் மேல, பகவான் மேல நம்பிக்கையோட இருக்கணும். இந்த பகவத்கீதை உபதேசங்களை வந்து நம்ம படிக்கிறோம். பகவத்கீதை படிச்சுட்டுதான் நம்ம இப்ப இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதுல என்ன சொல்லிருக்கா, சர்வ தர்மான் பரித்தேஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவம் சர்வ பாபேபியோ மோட்ச இக்ஷாமி மாச்சுஷக அப்படிங்கிறாரு. பகவான் என்ன எல்லா தர்மங்களையும் கைவிட்டு என்னுடைய பாதங்களை சரணடை அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதுதான் கடைசி ஸ்லோகம் நம்முடைய பகவத்கீதை. ஸ்லோகத்துல படிச்சோம். அப்போ வந்து நம்ம எப்படி நம்பிக்கை வைக்கணும் பகவான் மேல, எல்லா கடமைகளையும் கைவிட்டு விட்டாரு அப்படின்னா, எல்லா கடமைகளையும் கைவிடுறதுன்னா அவர்கிட்ட சரணடைந்தவர்களாலதான் வந்து என்ன செய்ய முடியும், அந்த கடமைகளை கைவிட முடியும். அப்படி வந்து ஸ்ரத்தைய வைக்கணும். இந்த நம்பிக்கை தான் என்ன செய்யுது, ஒருத்தர் வந்து அடுத்த நிலைக்கு நம்மளை வந்து கொண்டு செல்கிறது அப்படிங்கறத வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. சங்கீர்த்தனம் இதற்கு மிகச்சிறந்த வழியா சொல்லுங்க. இப்படி நம்ம பக்தியில முன்னேறதுக்கு நமக்கு வந்து எது உதவியா இருக்கு அப்படின்னா, நாம சங்கீர்த்தனம். நம்ம தினம் ஜபமாலை வச்சுட்டு சொல்றோம் இல்லையா, அந்த நாம சங்கீர்த்தனம். அதை சொல்லும் பொழுது எப்படி வைக்கணும், உச்சரிக்கணும்னா தவறு இல்லாம உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம வேகமா சொல்றோம்ட்டு இந்த பாதி எழுத்துக்களை முழுங்கிட்டு கிருஷ்ண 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 அப்படின்னு சொல்லுவாங்க, ராம் ராம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் உச்சரிக்காம நம்ம குற்றம் இல்லாம உச்சரிக்கணும். அந்த நாமத்தை வந்து முழுமையா உச்சரிக்கணும். இது வந்து ரொம்ப அவசியமா சொல்ல வேண்டியது. அடுத்தது வந்து இதை சொல்ல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பகவானுக்கும் அந்த நாமத்துக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லைங்கிற அந்த உணர்வு வந்து நமக்குள்ள வரும். அதை வந்து அதனாலதான் நமக்கு வந்து என்ன செய்யறாங்க, 16 மாலை ஒரு நாளைக்கு வந்து 16 தடவை வந்து இந்த ஜப மாலையை வந்து செய்ய சொல்லி நமக்கு வந்து அறிவுறுத்தல் நம்முடைய இஸ்கான் மூலமா. இப்ப வந்து நம்ம பிரபுபாதா வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, 16 மாலையை சொன்னா கூட குற்றம் இல்லாம சொன்னா போதும் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொன்னாருன்னா, 16 மாலை பத்தாது, அவருக்கு 64 மாலைகள் சொல்லணும்னு இருக்கிறாரு. 64 மாலை சொல்றதுக்கு இங்க யாருக்கும் நேரமும் கிடையாது, பொறுமையும் கிடையாது, உச்சரிக்கவும் ஒழுங்கா வராது. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்க, 16 மாலையை நீ ஒழுங்கா சொல்லு அப்படின்னு நமக்கு பிரபுபாதா வந்து நமக்கு மேல கருணையோட நமக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவருடைய குரு வந்து என்ன சொல்றாங்க, 64 மாலை செய்யாத வந்து பக்தியில வீழ்ச்சி அடைந்தவன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அப்ப நம்ம எல்லாம் வீழ்ச்சி அடைந்த நிலையில தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால கிருஷ்ணநாமத்தை யார் ஒருத்தவங்க ஒரே ஒரு தரம் சொன்னா கூட அவங்கள வந்து பகவானுடைய பக்தரா நாம வந்து எண்ணி இது பண்ணணும். இப்ப அஜாமிலன் கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அஜாமிலன் வந்து நாராயணா அப்படின்னு ஒரு தரம் சொன்னாரு, தன்னுடைய மகனைத்தான் சொன்னாரு. ஆனா பகவானோட பக்தர்கள்லாம் விஷ்ணு தூதர்கள்லாம் அங்க இருந்து வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தரம் சொன்னாலும் பகவான் வந்து நம்மளை ஏத்துக்கிறாராம். அந்த வந்து எப்படி சொல்லணும் அந்த நாமத்தை அப்படின்னா, நம்ம மனப்பூர்வமா சொல்லும் பொழுது நம்முடைய இதயம் வந்து என்ன செய்யுதுன்னா தூய்மை அடையுது. நம்ம மனசுல இருக்க அந்த அழுக்குகள்லாம் தூய்மை அடையறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியா இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் பக்தர்களுடைய பழகும் முறை. எப்படி பழகணும், கனிஷ்ட பக்தர்கள்ட்ட எப்படி பழகணும், மத்தியம அதிகாரிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்கிறாங்க. கனிஷ்ட பக்தர் முதல் நிலை பக்தர்கள்ட்ட வந்து நம்ம அவங்கள வந்து மதிக்கணும், மனசால மதிக்கணும். ஏன்னா அவங்க கிருஷ்ண நாமத்தை சொல்றாங்க. அதே சமயத்துல மத்தியம நிலையில இருக்க அதிகாரிகள் அவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கணும், பணிவோட வணக்கத்தை அவங்களுக்கு செலுத்தணும். யாரை கண்டாலும் நம்ம என்ன செய்யணும், ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம். அவங்க காலில் விழுந்து தொட்டு கூட கும்பிடுவோம். வயசானவங்க கூட சின்ன வயசுல இருக்கிறவங்கள விழுந்து கும்பிடுவாங்க. அதெல்லாம் எதனால, அவங்களுக்கு பக்தி, அது உள்ளுக்குள்ள பகவான் இருக்கிறாரு, அவர் பகவான் நாமத்தை அவங்க சொல்றாங்க, அதுக்காக செய்யறோம்.
உத்தம பக்தர்கள் மகாத்மாக்கள் எப்படின்னா அவங்களோட சங்கத்துல நாம இருக்கணும். அவங்களோட இப்ப இந்த கூட்டமா இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லையா, அந்த சங்கம், இந்த மாதிரி சங்கத்துல நாம இருக்கணும். அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சேவைகளை செய்யணும். அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு தவறு எதுன்னா, மற்றவங்கள பத்தி நம்ம புறம் பேசக்கூடாது, அவங்கள பத்தி விமர்சனமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம பக்தியில முன்னேற முடியாது அப்படிங்க. அடுத்த படிங்க மாதாஜி. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஜாதி, இனம், நிறம் ஆகிய வேறுபாடுகளை கருத்தில் கொள்ளாமல் அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த இயக்கத்தில் இணைந்து எங்களுடன் அமர்ந்து பிரசாதம் ஏற்று கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கு நாங்கள் அனைவரையும் அழைக்கின்றோம். ஒருவர் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஆர்வம் கொண்டு தீட்சை பெற விரும்பினால் நாங்கள் அவரை பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் சீடராக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ஆரம்ப நிலை பக்தர் உண்மையாகவே தீட்சை பெற்று ஆன்மீக குருவினுடைய கட்டளையின் கீழ் பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவரை உடனடியாக அங்கீகாரம் பெற்ற வைஷ்ணவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு வணக்கங்களை அர்ப்பணிக்க வேண்டும். இத்தகைய வைஷ்ணவர்கள் பலருள் யார் ஒருவர் ஒழுக்க நெறிகளை மிகவும் உறுதியுடன் பின்பற்றியபடி பகவானின் தொண்டில் மிகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளாரோ, பரிந்துரைக்கப்பட்ட எண்ணிக்கையில் ஜபமாலையில் ஜபிக்கிறாரோ, கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எவ்வாறு விரிவுபடுத்துவது என்பதை பற்றியோ எப்போதும் சிந்தித்து கொண்டுள்ளாரோ, அந்த வைஷ்ணவர் உத்தம அதிகாரி எனப்படும் மிக உயர்ந்த பக்தராக ஏற்கப்பட வேண்டும். அவரது சங்கத்தை எப்போதும் நாட வேண்டும். ஒரு பக்தர் கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளும் முறையானது சைத்தன்ய சரிதாமிருதத்தில் அந்திய லீலை 4.192 பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. சகலே பக்தகரே ஆத்மசமா சமர்ப்பணா செய் காலை கிருஷ்ணத்தாரே காரே ஆத்மசமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா நான் தீட்சை எடுக்கிறது பத்தி நம்ம படிச்சோம் இல்லையா, அதுதான் அவங்க சொல்றாங்க. தீட்சை எடுத்துட்டா பகவான் வந்து நம்மளை வந்து சமமானவராக கருதுகிறார் அப்படின்னு. இதை ஜீவ கோஸ்வாமி அவருடைய பக்தி சந்தர்ப்பாங்கிற புஸ்தகத்திலேயே சொல்லியிருக்கிறார். திவ்ய ஞானம் ஏதோ தத்யாத் குர்யாத் பாவஸ்ய சங்கஷயம் தஸ்மா தீட்சேதி சா புரோக்தா தேசிகைஸ்தத்வ கோவிதைஹி. இப்படி எல்லாம் வந்து தீட்சை பெற்றவங்களை எப்படி வந்து பகவான் ஏத்துக்கிறாரு அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்குது. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, நம்ம நடைமுறையில நாம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கறத வந்து இதுல பாக்குறோம். இப்ப ஒரு கனிஷ்ட அதிகாரியா நம்ம முதல்நிலை பக்தர்களா இந்த இஸ்கானுக்குள்ள நுழையிறோம். நம்ம அப்படியே இருந்துடணுமா, கடைசி விட்டோம்னா இருக்கக்கூடாது. அடுத்த நிலைக்கு நாம உயர்றதுக்கு, மத்தியம அதிகாரி நிலைக்கு உயர்றதுக்கு நாம வந்து முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்றதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், புலனுகர்ச்சி, அதாவது நம்ம புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி அந்த புலன்களை என்ன செய்யணும், திருப்பணும், மாற்று ஏற்பாடு. அந்த கண்களால பகவானை பார்க்கணும், கைகளால் அவருக்கு சேவை செய்யணும், பூ தொடுக்கணும், காலால் அவர் கோயிலுக்கு நடந்து போகணும், காதால அவர் கீர்த்தனத்தை கேட்கணும், வாயால் அவரை பத்தி பேசணும். இதெல்லாம் செஞ்சு நம்ம என்ன சேவையில ஆர்வத்தை அதிகரிச்சுக்கணும். அப்போ வந்து அடுத்தது என்ன செய்யணும், குருவோட கட்டளை, நம்ம ஆன்மீக குருவை நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதை வந்து தீவிரமாக பின்பற்றணும். ஒப்புக்காகலாம் பின்பற்றக்கூடாது, தீவிரமாக பின்பற்றணும். அப்புறம் பக்தர்களிடையே உண்மையான நட்பை வளர்த்துக்கணும். நம்ம சுத்தி இருக்க பக்தர்களோட நம்ம என்ன செய்யணும், நட்பு உறவு. நம்ம அதுக்குதான் ததாதி கொள்கை பிடிச்சோம் இல்லையா, பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதம் ஏத்துக்கிறது, மனசை திறந்து வெளிப்படையா பேசுறது, மனசை திறந்து அவங்களுடைய மன ரகசியங்களை நம்ம விசாரிக்கிறது, அப்புறம் வந்து தானம் கொடுக்கறது, தானம் பெறுவது, இதெல்லாம் வந்து பக்தர்களுடைய ஒருத்தருக்கு ஒருவர் என்ன செய்யுது, நட்பு உறவை ஏற்படுத்தும் அப்படிங்கறத வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அடுத்த கொஞ்சம் படிங்க மாதாஜி. தீட்சையின் சமயத்தில் பக்தன் பகவானின் சேவையில் தன்னை பூரணமாக அர்ப்பணிக்கும் போது கிருஷ்ணர் அவனை தமக்கு சமமானவனாக ஏற்கின்றார். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பக்தி சந்தர்ப்ப என்னும் தமது நூலில் 283 தீட்சை என்பதை பற்றி பின்வருமாறு விளக்குகிறார். திவ்யம் ஞானம் யதோ தத்யாத் குர்யாத் பாபஸ்ய சங்கஸ்யம் தஸ்மாத் திஷேஸ்தேதி சா பிரக்தோ தேசி கைஸ் தத்துவ கோவிதைக. தீட்சையின் மூலமாக பௌதிக இன்பத்தின் மீதான ஆர்வம் படிப்படியாக விலகி ஆன்மீக வாழ்க்கையில் படிப்படியாக ஆர்வம் ஏற்படுகிறது. இதற்கான நடைமுறை உதாரணங்களை நாங்கள் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் நிறைய பார்த்திருக்கிறோம். செல்வ செழிப்பு மிக்க மிக உயர்ந்த குடும்பங்களிலிருந்து எங்களை நாடி வரும் சீடர்கள் பௌதிக இன்பத்தின் மீதான எல்லா ஆர்வத்தையும் விரைவில் இழந்து ஆன்மீக வாழ்க்கையில் மிகவும் ஆர்வம் கொள்கின்றனர். மிகப்பெரிய செல்வ ஓகே இது வந்து இஸ்கான் பத்தியே சொல்லி இருக்கிறாங்க. இஸ்கானோட நடைமுறை நமக்கு வேண்டாம்.
நம்ம அடுத்த பராப்பங்க. ஒருவன் ஆன்மீக குருவின் போதனைகளை பின்பற்றாமல் அதுல ஆஹ் ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றாமல் அவரை குருவாக ஏற்கக்கூடாது. நான் ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறேன் என்று மற்றவரிடம் பெருமையாக பறைசாற்றிக் கொள்வதற்காகவும் ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. ஒருவன் ஜிஞ்ஞாசு நிலையில், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து கற்பதற்கான ஆவலுடன் இருக்க வேண்டும். அவன் ஆவலுடன் எழுப்பும் வினாக்கள் கண்டிப்பாக தெய்வீக விஞ்ஞானத்துடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஜிஞ்ஞாசு ஸ்ரேய உத்தமம். உத்தமம் எனும் சொல் பௌதிக அறிவிற்கு மேற்பட்ட ஒன்றை குறிக்கிறது. தம என்றால் ஜட உலகின் இருள் என்றும், உத் என்றால் அப்பாற்பட்டது என்றும் பொருள். பொதுவாக மக்கள் பௌதீக விஷயங்களை பற்றி அறிவதிலேயே மிகவும் ஆவலாக உள்ளனர். ஆனால் எப்பொழுது ஒருவர் அத்தகு விஷயங்களில் ஆர்வத்தை இழந்து தெய்வீக விஷயங்களில் மட்டும் ஆர்வம் செலுத்துகிறாரோ அப்பொழுது அவர் தீட்சை பெற தகுதி வாய்ந்தவர் ஆவார். அவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து உண்மையாக தீட்சை பெற்று பகவானின் சேவையில் தீவிரமாக ஈடுபடும் பொழுது அவரை மத்தியம அதிகாரியாக ஏற்க வேண்டும். கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பது மிக உன்னதமானதாக இருப்பதால் ஒருவர் கவனமான முறையில் 10 அவதாரங்களை தவிர்த்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை குற்றமின்றி உச்சரிக்கும் போது சாக்ஷாத் பகவானுக்கும் அவரது திருநாமத்திற்கும் இடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை என்ற உண்மையை அவர் படிப்படியாக உணர்வது நிச்சயம். இத்தகு புரிந்துணர்வை அடைந்தவர் ஆரம்ப நிலை பக்தர்களால் மிகவும் நன்றாக மதிக்கப்பட வேண்டும். பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி உச்சாரிக்காவிடில் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை என்பதை ஒருவன் நிச்சயமாக அறிய வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய சரித்திராமிரதத்தில் மத்திய லீலை 22.69 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கிரமே கிரமே கேட்டோ பக்த ஹைபு உத்தம அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, ஒரு குருவை நம்ம ஆன்மீக குருவை ஏத்துக்கிறோம்னா அவங்க சொல்ற கீழ்ப்படியணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுல வந்து நம்ம கீழ்ப்படியணும். காலையில 4:30 மணிக்கு எழுந்து ஆரத்தி பாருங்க, பக்த சங்கத்துல இருங்க, ஹரிநாம மந்திரத்தை உச்சரிங்க, கீர்த்தனம் பாடுங்க, பாகவதம் பகவத்கீதை படிங்க அப்படின்னாலாம் நமக்கு வந்து பலவிதமான அறிவுறுத்தல் சொல்றாங்க இல்லையா. அதெல்லாம் நம்ம வந்து கீழ்ப்படிஞ்சு கேட்கணும். அதெல்லாம் கேட்காம சும்மாச்சுக்கும் நம்ம வந்து போய் ஒரு குருவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து போலி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையான ஆர்வம் என்னன்னா ஜிஞ்ஞாசு, பகவானை பற்றிய வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட நாம அதுல வந்து ஈடுபடணும். அதுதான் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபுவோட ஒரு பக்தர் இருந்தாராம், ஸ்ரீல சத்யராஜ கான் அப்படின்னு அவருடைய பேர். அவர் என்ன செய்யறாரு, இவரு ஒரு வைஷ்ணவன், தூய வைஷ்ணவனை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறது, எல்லாருமே ஒரே மாதிரி தானே இருக்காங்க, எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து சைத்தன்ய மகாபிரபுட்ட அவர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, பிரபு ககே என்ற பூகே சுனி ஏக்க பாரே கிருஷ்ண நாம செய் பூஜ்ய சபாக்கார அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, பகவானுடைய நாமத்தை, கிருஷ்ணாங்கிற அந்த ஒரு நாமத்தை யார் ஒருத்தன் வந்து உச்சரிக்கிறானோ அவன் வந்து மனிதர்கள்ல சிறந்தவன் அப்படின்னு வந்து சொல்றாராம். அப்படிதான் அவதான் வைஷ்ணவன், தூய வைஷ்ணவன் அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய லீலையில இன்னொன்னு பாட்டு கூட சொல்லியிருக்காங்க, அதையவ யாமனை முக்கே ஏக கிருஷ்ணா நாம செய்ய வைஷ்ணவ கரிக தன்காக சமானா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறதுல யார் ஒருத்தங்க ஆர்வம் கொண்டு இருக்கிறாங்களோ, புனித நாமங்களை உச்சரிக்கிறவங்களை வந்து நம்ம வந்து வைஷ்ணவனா ஏத்துக்கணும், அவங்கள வந்து நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்னு வந்து சைத்தன்ய சரிதாமத்துல வந்து சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரியுது. இதுல இருந்து நிறைய வந்து சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. நமக்கு கொடுத்திருக்கிறது வந்து உதாரணம் இதுதான். இப்ப வந்து பக்தர்களுக்கான செய்தி. இப்ப நம்ம எல்லாம் ஒரு பக்த நிலைக்கு வந்துட்டோம். அப்ப நாம வந்து பக்தியில முன்னேறதுக்கு நமக்கு என்ன செய்தி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பக்தியின் நிலைகளை அறிந்து தற்பெருமையின்றி, நான் வந்து பக்தியில முன்னேறிட்டேன், நான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நான் காலையிலேயே வந்து 8 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டேன், நான் வந்து நல்லா சீக்கிரம் செய்யறேன், இல்ல பக்தியில வந்து முன்னேறி அடுத்தடுத்த நிலைக்கு போறேன் அப்படிங்கிற அந்த தற்பெருமை எல்லாம் இல்லாம நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறணுங்கிறது முதல் செய்தி நமக்கு. அடுத்தது என்ன, பக்தர்களை, பகவானுடைய பக்தர்களை
அவங்களுடைய நிலைக்கேற்ப மதிப்பது வைஷ்ணவ பண்பு. இப்ப வந்து அவங்க முதல் நிலையில இருக்காங்களா, மத்தியம நிலையில இருக்காங்களா, அவங்கள நம்ம எப்படி மதிக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அவங்கள மரியாதை செலுத்தணும். அப்புறம் நாமம் ஜெபம் செய்யும் பொழுது அது வந்து கவனத்தோட, தப்பு தவறு இல்லாம நம்ம கவனத்தோட உச்சரிக்கணும். அடுத்தது வந்து தூய பக்தர்கள் சங்கத்தை எப்பொழுதுமே நான் வந்து பக்த சங்கத்துல இருக்கணும். இது எல்லாம் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. இந்த ஸ்லோகம் வழியா நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியா இங்க சொல்லி இருக்கிறாங்க. வேற வந்து நான் அடுத்த பக்கத்துல கொஞ்சம் ஒரு பேராகிராஃப் படிங்க மாதாஜி. ஒருவனது நம்பிக்கையின் ஸ்ரத்தா அளவை பொறுத்தே பக்தி தொண்டில் அவன் ஆரம்ப நிலை. அதுல படிங்க. ஒருவன் கிருஷ்ணருக்கு தெய்வீக தொண்டாற்றுவதால் அவனது மற்ற கர்மங்கள் அனைத்தும் தாமாகவே நிறைவேறி விடுகின்றன. கிருஷ்ண பக்திக்கு சாதகமான இந்த திடமான நம்பிக்கை அல்லது உறுதியே ஸ்ரத்தா எனப்படுகிறது. ஸ்ரத்தா எனப்படும் கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையே கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். நம்பிக்கை என்றால் உறுதியான நம்பிக்கை வேண்டும். பகவத்கீதையின் கூற்றுகள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்களாகும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுபவை அனைத்தையும் எவ்வித வியாக்கியானமும் இன்றி உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அர்ஜுனன் பகவத்கீதையை அவ்வாறுதான் ஏற்றுக்கொண்டான். பகவத்கீதையை கேட்ட பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கூறினான், சர்வம் ஏதத் ருதம் மன்யே என்மாம் வதசி கேசவ. கிருஷ்ணரே தாங்கள் எனக்கு கூறியவை அனைத்தையும் உண்மை என்று நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவத்கீதை 10.14. இதுவே பகவத்கீதை அறிவதற்கான சரியான முறையாகும். இது ஸ்ரத்தா எனப்படுகிறது. பகவத்கீதையின் ஒரு பாகத்தை மட்டும் தன்னுடைய தான் தோன்றித்தனமான வியாக்கியானங்களின்படி ஏற்பதும் மற்றொரு பாகத்தை மறுப்பதும் கூடாது. போதும் நிறுத்திங்க. அதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாலே போதும். அப்ப வந்து அர்ஜுனன் வந்து பகவத்கீதையை வந்து எப்படி எடுத்துக்கிட்டாரு? முதல்ல வந்து நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா வந்து பகவானுடைய உபதேசங்களை கேட்டதுக்கு அப்புறம், அவருடைய பெருமைகள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், அவர் பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், பலவித யோகங்களை அவருக்கு கத்துக் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பகவான் மேல ஒரு நம்பிக்கை வருது. ஃபர்ஸ்ட் நண்பனா இருக்கிறாரு, அப்புறம் உறவினனா இருக்கிறாரு, அப்புறம் குரு சீடனா அந்த நிலைக்கு மாறுறாங்க. பகவானுடைய அந்த என்ன பாக்குறாரு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. பகவானை விஸ்வரூபத்தில் தரிசனம் பண்றாரு. அப்ப எல்லாம் முழுமையா அவருக்கு வந்து எப்படி வந்து நம்பிக்கை வந்து கடைசியில வந்து சரணடைகிறாரு. நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நான் போர் புரியுறேன் அப்படின்னுட்டு. அந்த நிலையில தான் நாம என்ன செய்யணும், நமக்கு வந்து பகவான் என்ன விருப்பப்படுறாரோ அதை தான் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஒரு குரு ஆச்சாரியர் வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து நம்ம வந்து அவங்க காட்டுற வழியில நம்ம பின்பற்றி போகணும். ஒரு பக்தியோட படிப்படியான வளர்ச்சி எப்படி இருக்கும்னா இந்த நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இதுல சொல்லப்பட்ட செய்தி. கிருஷ்ண உணர்வுல முழுமை அடையணும்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். அப்ப இது நம்ம என்ன செய்யணும், பகவான் என்ன சொல்றாரோ, பகவத்கீதையில என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு வாழணும். குரு வந்து நம்ம குரு கிட்ட ஒரு ஷெல்டர் எடுத்துக்கிட்டு அவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதுல நாம முன்னேறணும். அதுல மாதிரி முன்னேறும் பொழுது நம்ம அவசரப்படலாமான்னா கூடாது. பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும். அந்த இதுல வந்து நம்ம வந்து உடனே எடுத்த எடுப்புலயே நம்ம வந்து முன்னேறிட முடியாது. பாகவதர் நிலைக்கு உயரணும்னா பகுநாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவம் சர்வமிதி சமகாத்மா சுதுர்லபக அப்படின்னு படிச்சிருக்கிறோம். அப்ப அந்த பல காலம் பிடிக்கும். பகவானுடைய அந்த நிலையில நம்ம உணரணும்னா பல காலம் பிடிக்கும். அதுவரையிலும் நம்ம என்ன செய்யணும், பொறுமையோட பக்தியோட நம்பிக்கையோட காத்திருக்கணும். அதுக்கு வந்து யாரெல்லாம் நமக்கு துணை புரிவாங்க, பக்தர்களுடைய ஆசி, ஒரு குருவோட துணை. எல்லாத்தோட மேல எது, பகவானுடைய மர்சி. கிருஷ்ணருடைய மர்சி இல்லாம நாம வந்து உத்தம நிலைக்கு போகவே முடியாது. அப்ப நம்ம வந்து நம்ம முயற்சியை செய்யணும். நம்ம வழிகாட்டியா நம்ம குருவை ஏத்துக்கணும். பகவானுடைய கருணையை நம்பி நம்ம இருக்கணும். அந்த கருணை வந்து பகவான் கடைசி நிலையில நமக்கு வந்து அதை கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமா அமையும். ஆன்மீகத்துல நாம முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த இதுல வந்து இந்த பதம் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறது. 3 விதமான பக்தர்களை பார்த்தோம். ஒவ்வொரு பக்தர்கள் எப்படி எல்லாம் இருக்கிறாங்க. முதல்நிலை பக்தர் எப்படி இருக்கிறாரு, சாஸ்திரம் தெரியாது, பகவான் மட்டும் கோயில்ல வழிபடுறாரு, மற்றவங்கள்ட்ட எப்படி பழகிறதுங்கிறது தெரியாது.
இரண்டாம் நிலையில இருக்க பக்தர் வந்து எல்லாரையும் புரிஞ்சுக்கிறாரு, பக்தர்களை வந்து தன்னோட சங்கத்துல சேர்த்துக்கிறாரு, பக்தர் அல்லாதவர்களை ஒதுக்குறாரு, பகவான் மேல முழு நம்பிக்கை வைக்கிறாரு, அவருக்கும் சாஸ்திரங்கள் பற்றி எதுவும் தெரியாது. மூன்றாம் உத்தம அதிகாரி எப்படி இருக்கிறாருன்னா, எல்லாரையுமே வந்து பகவானுடைய பக்தர்களா அவர் வந்து ஏத்துக்கிறாரு, யாரை பத்தியும் தவறா பேச மாட்டாரு, விமர்சனம் பண்ண மாட்டாரு, எல்லார் மேலையும் கருணையோட இருக்கிறவரு, சாஸ்திரங்களை முழுமையா தெரிஞ்சவரு. அவர்கிட்ட நாம என்ன செய்யணும்? சங்கம் வைத்துக்கணும், அவருபடி நம்ம அவருக்கு சேவை செய்யணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை வந்து மிக மிக முன்னேறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஜெய் ஆச்சாரிய தாக்கூருக்கு ஜெய். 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். இல்லைனாலும் அடுத்த மாதாஜி நான் அடுத்த நாள் நாளைக்கு வந்து நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.